சோம் ஆட்டோமொபைல் சத்தியமங்கலம். இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிற டெக்னிக்கல் கண்டென்ட் கிராங்க் ஷாஃப்ட் அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து கம்பஸ்டன் இன்ஜினில் வர ஒரு மேஜர் பார்ட். இது வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா லீனியர் மோஷனை வந்து ரோட்டரி மோஷனாக கன்வெர்ட் பண்ணி தரது இதுதான் பண்ணுது. இது வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகுனா இன்ஜினில் வந்து பயங்கரமாக நாய்ஸ் ஆகும். எல்லா இன்ஜினுக்குமே இந்த கிராங்க் ஷாஃப்ட் இருக்கும். அது வந்து இந்த மாதிரி கிராங்கை கழட்டிட்டு நம்ம சைடில் அதை ஷேக் பண்ணும்போது வந்து ஷேக் ஆகும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிராங்கை வந்து மேலே தட்டும்போது டிக் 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 டிக்னு சவுண்டு கேட்கும். லிசன் பண்ணிங்கன்னா தெரியும் நல்லா டிக் டிக். இந்த சத்தம் கேட்கும்போது நம்ம கிராங்க் வந்து பேரிங் உள்ள அவுட் ஆயிடுச்சு, பின் வந்து தேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். கிராங்க் வேலை செஞ்சு காட்டுறோம். இந்த கிராங்கை வந்து ரெடி பண்ணிட்டோம். என்ன பண்ணிங்கன்னா 2 பேரிங் மாற்றிருக்கு, கனெக்டிங் ராட் மாற்றிட்டோம், உள்ள கனெக்டிங் ராட் பின் பேரிங்லாம் மாற்றிட்டோம். இப்போ இந்த கிராங்கை வந்து நாங்கள் செக் பண்ணி காட்டுறோம். அந்த சவுண்டு வருதுன்னு பாருங்கள். நெத்தியில் தட்டும்போது அந்த சவுண்டே வராது. நல்லா லிசன் பண்ணால் தெரியும். இப்படி தான் கிராங்க் செக் பண்ணணும்.